சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தாமல் இருந்தால் உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். லைக் போடாமல் இருந்தால் கல்லீரலை பாதிக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்துவிடுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ்க் தமிழன் A to Z சேனல். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ. அதாவது என்னத்தை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வெறும் இப்போ நம்ம சேனலில் வந்து மூவியை பற்றியே போட்டுன்னு இருக்கிறோம். வெறும் மூவியை பற்றியே போட்டு சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதான் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்தமாரி ப்ரோ நீங்கள் வெறும் மூவி பற்றியே போடுறீங்க ப்ரோ, அது கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் வேறு மாரி ஏன்னாச்சும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள் ப்ரோ, நல்லாயிருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. சரி, அதே ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணதான் இது. இப்போ இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் எதை பற்றி இப்போ நம்ம சொல்ல போகிறோன்னா, இந்த யூடியூப்பில் வந்து வெறும் வீடியோ மட்டும், அதாவது மூவிஸ் மட்டும் போடாமல் ட்ரோல் பண்ணுறது அந்தமாரி எதனா உங்களுக்கு எது பிடிக்குமோ அதுதான் என்னால் போட முடியும். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் கமெண்ட்டில் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா அது எது கொஞ்சம் ஹையஸ்ட்டாக இருக்கோ ஒரு டாப் 3 மட்டும் எடுத்து அந்த 3த்தையும் நம்ம தொடர்ந்து பண்ண போகிறோம். இப்போ ட்ரோல் பண்ணுறது பிடிக்குன்னா ட்ரோலை நீங்கள் கீழே போடுங்க, அதை பண்ணுறேன். அதுக்கப்புறம் இந்தமாரி கேம் ஏற்றணும் ப்ரோ அந்தமாதிரி சொல்லுங்கள். கண்டிப்பாக கேமும் அது எப்படி ஏற்றுறது, எந்த கேம் ஏற்றுறது, எப்படி எதுக்குள்ளே போய் ஏற்றுறது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். கடைசியாக இந்தமாரி கேமிங் ப்ளே போடுங்க ப்ரோ, கேம் ப்ளே போடுங்க ப்ரோ அந்தமாரி சொன்னிங்கன்னா அது மட்டும் கொஞ்சம் முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த சேனல் வந்து கேமிங் சேனல் தான் இருந்தது. என்ன கேமிங் சேனல் பார்த்தா ஃப்ரீ ஃபயர் தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஃப்ரீ ஃபயர் எதுக்கு இப்போ நான் அதை விட்டுட்டேன்னா, ஒரு கொஞ்சம் காசு செலவு பண்ணி அதை ஐடியா கொஞ்சம் டெவலப் பண்ணேன், அது கொஞ்சம் சஸ்பெண்ட் ஆகிடுச்சு. இந்த ஒரே காரணத்தால் தான் இப்போதைக்கு அது இதுவும் ஆகலை, கேமிங் பக்கம் போகல. அதனால் கேமிங் மட்டும் அது சொல்ல வேண்டாம், வேறு எதனாச்சும் உங்களுக்கு பிடிச்சது மட்டும் சொல்லுங்கள். இந்தமாரி ஃபோட்டோ எடிட் பண்ணுறது எப்படி ப்ரோ, எது வேணாலும் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். வேறு வேறு என்னாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவில் வேறு என்ன இருக்குது இந்த வீடியோவில் சொல்கிறதுக்கு. வேறு என்ன சொல்கிறதுனா, இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருந்தோம், என்ன மூவிஸ் வேணுன்ற குரூப்பு. இப்போ அந்த குரூப்பில் வந்து மெம்பர்ஸ்லாம் கொஞ்சம் ஜாயின்ட் ஆகுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த லிங்க்கை நான் வந்து யூடியூப் சேனலில் போகிறதுக்கு முன்னாடி 400 பேர் தான் இருந்தது என் குரூப்பில். இப்போ பார்த்திங்கன்னா 634 பேர் இருக்கீங்க. கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. சரி, நம்ம சேனல்லாம் பார்க்குறாங்க. சரி, இந்த இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தமாரி நார்மலாகவே நீங்கள் வேறு டூம் 3, இப்போ டூம் 3ன்னு இருக்குது, சும்மா நீங்கள் டூம் 3ன்னு வச்சிங்கனாலே கீழே இந்தமாரி அதுவாக ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாகவே அனுப்புவோம், ஆட்டோமேட்டிக்காக அனுப்பிச்சிடும். இதில் இவர் இன்னும் ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணிடுறாரு. என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூம் 3 அப்படின்ற பக்கத்தில் அதாவது உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் போடணும். அந்தமாரி போட்டால் மட்டுமே அந்த லாங்குவேஜ் மட்டுமே தான் வரும். நீங்கள் வந்து வெறும் டூம் 3 அப்படின்னு போட்டிங்கனாலே மொத்தமாக இருக்கிற எல்லா லாங்குவேஜும் வந்துடும். தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி அந்தமாரி வந்துடுறதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிடுது. அதனால் எங்களே போட்டு திட்டுறீங்க. இது இன்ஸ்டாகிராம்லேயும் திட்டுறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டெலிகிராம்லேயும் வந்து திட்டுறீங்க. என்ன ப்ரோ நீ இந்தமாரி பண்ணிக்கிற அப்படின்ட்டு சொல்கிறீங்க. சரி, அதனால் அந்த கீவேர்டு தமிழ்ன்றது மட்டும் கொஞ்சம் சர்ச் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இந்த சேனல் எப்படி இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு நாங்களே அதாவது நீங்கள் கேட்குற மாதிரி நாங்களே தேடி அனுப்புகிற மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் வேலை, எக்ஸாம் அந்தமாரி கொஞ்சம் பிரச்சனையால் இது ஒரு 4-5 பாட்டுங்களை மட்டும் போட்டுச்சேன். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுங்களாக தான் போட்டு வச்சுருப்பேன். பார்த்தீங்கன்னா ராஷ்மிகா மந்தனா அந்தமாரி கொஞ்சம் சில பாட்டுங்க அந்த மாதிரி தான் போட்டு வச்சுருப்பேன். அந்த ஒரே ராஷ்மிகான்ற பேருக்காகவே ஒரு 4-5 பேர் இந்த குரூப்பில் சேர்ந்துருக்காங்க. சரி, அதுவும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சரி, நம்மளால் என்ன தான் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம், உங்களுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. சரி, வேறு எதை பற்றி வேறு என்ன சொல்லலாம் உங்கள்கிட்ட நான் இன்னொரு விஷயத்த நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த 634 பேரும் வந்து என்னோடய ஃபேமிலி தான். இந்த ஃபேமிலிக்கு என்னென்ன எல்லாமே நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி உங்களுக்குன்னே என்னால் கொடுக்க முடியும்னு நினச்சி நான் கொடுக்குறேன். ப்ளீஸ் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எனக்கு தாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் தட்டிடுங்க. அப்போ தான் முடிஞ்ச அளவுக்கு நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட என்னென்ன இருக்குது, இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் குரூப், டெலிகிராம் சேனல்
இந்த நாளத்தோட லிங்க்கும் நான் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் மறக்காமல் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான மூவியை நீங்கள் கேட்டு என்ஜாய் பண்ணலாம். ஃபஸ்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் என்ன ஃபாலோ பண்ணிடுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நான் யூடியூப்பில் என்னென்ன வீடியோ போடணுமோ அது முதல்ல உங்கள்கிட்ட கேட்டு அது ஓட்டிங் பிரகாரம் தான் நான் யூடியூப்லேயே போடுவேன். அதனால தான் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ ஓவர்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓவர். அதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும் அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.